என்னோட அண்ணா பொண்ணு பர்த்டேக்கு வந்து 10 கிஃப்ட்ஸை இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் கிஃப்ட்டை வந்து அன்பாக்ஸ் பண்ணும்போது அதுக்குள்ளே இருந்தது இந்த மெமரி செட். அடுத்த கிஃப்ட்டை அன்பாக்ஸ் பண்ணால் அதில் நான் கொடுத்த அந்த பீட்ஸ் கேம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவன் மாமா பெரிய கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கோம்ப், இந்த கேம், 2 ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் இருந்துச்சு. அவன் அம்மா கொடுத்த கிஃப்ட்டுக்குள்ளே நிறைய டாய்ஸ், கேட்ஜெட்ஸ், நெக் பீசஸ் அப்படின்னு நிறைய செட் வந்து உள்ளே இருந்துச்சு. இதில் காட்டுற டாய்ஸோட லிங்க் கண்டிப்பாக நான் டேக் பண்ணி விட்றேன் உங்களுக்கு. இது அவளோட பணக்குடி பாட்டி வந்து அவளுக்கு பண்ண கிஃப்ட். அதுக்குள்ளே இருந்தது இந்த இன்டர்லாக்கிங் பிளாக்ஸ். அவளுக்கு அந்த பிளாக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போல. திரும்ப திரும்ப அதை வச்சு விளையாடிட்டு இருந்தா. இது வந்து அவளோட அப்பா அவளுக்கு கொடுத்த கிஃப்ட். 90s கிட்ஸ் போல எங்க அண்ணா அவளுக்கு தாமஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெயின் செட் வாங்கி கொடுத்திருந்தா. அண்ட் இது அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவளுக்கு வாங்கி கொடுத்து 14 in 1 ஃபன் ஃபேமிலி கிஃப்ட் வந்து இருந்துச்சு. திரும்பவும் 2 செட் ஆஃப் ட்ரெஸ் வந்து கிஃப்டா வந்து இருந்துச்சு. என்னோட அம்மா வந்து அவளுக்கு இந்த கிரை பேபி செட் வந்து வாங்கி கொடுத்திருந்தாங்க. இதை வாயிலேருந்து நிப்பிள் எடுத்தா அழுவும். லாஸ்ட்டாக கிஃப்ட் அன்பாக்ஸ் வச்சிருந்த இந்த டேபிள் கூட கிஃப்ட் தான். அது அவளோட தாத்தா அவளுக்கு கிஃப்ட் பண்ணது. இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கிஃப்ட்ஸ் தான். நான் கீழே வந்து லிங்க் எல்லாம் டேக் பண்ணி விடுறேன். உங்களுக்கும் வேணா நீங்கள் வாங்கி கிஃப்ட் பண்ணிக்கலாம்.